ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபனி சமையல். நம்ம இன்னைக்கு நேம் பார்க்க போகிறோம்னா 065 பையன் சாப்பிடுங்க. சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா கொஞ்சம் கடை வீடு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாக போயிடுச்சு. சரி ரைட்டு, என்ன போட முடியும்னு ஒத்துக்க. வாங்க வீடியோ வீட்டுக்குள்ளே போவோம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க ஜி? ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோ கட் பண்ணுங்க ஜி. நம்ம இப்போ அடுத்தது என்ன பண்ணுறீங்க ஜி? இஞ்சி பூண்டு அரைக்கிறீங்களா? சரி ரைட்டு. இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு செய்கிற கிச்சன் முதல் வீடியோ, சமையல் வீடியோ. தனி சமையலோட ஃபஸ்ட் வீடியோ, அதாவது இந்த வீட்டில் எங்களோட கிச்சன் பாருங்க. அந்த வீடு வைக்கவே இடம் இருக்காது, ரொம்ப குட்டி செல்ஃபி. இப்போ என்ன பண்ணுவோம்? எவ்வளோ தாராளமாக இருக்கு வைக்க. சட்டி இங்கே ஒரு நல்ல சட்டியை பார்க்கணும். சட்டி பார்ப்போமா? நம்ம இந்த கடாயை எடுத்துக்கிறோம். இந்த கடாயில் ஓட்டை இருக்கு. அதாவது இந்த கடாயை நல்ல கடாய், புது கடாய். ரொம்ப க்ளோஸ் அப்லாம் போகக்கூடாது. இதை வச்சுட்டு இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். ஃபயர் பற்றி வச்சு நெருப்பு மேலே கடாயை வச்சு சட்டி காயிட்டோம். கடாய் வந்து தரதரன்னு கொதிக்குது. இந்த கொதிக்கிற தரவையில் கொதிக்கும் தரவாயில் எண்ணெயை சிறிதளவு ஊற்றி ஃபஸ்ட்டு பெருஞ்சீரகம் போட்டுங்க. ஜீரகத்தை சிறிதளவு சேர்த்துக்கொள்ளவும். ஹாஃப் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை இப்படி போட்டு விட்டு நல்லா வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுப்போம். இந்த பேஸ்ட் எப்போவுமே பேஸ்ட் ரொம்ப பேஸ்ட்டாக வச்சுக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அப்படி கோல்டு கலரில் வரணும். என்ன பண்ணுறோன்னா சிக்கனை நல்லா அலசிக்கிறோம். இந்த இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டு சிக்கனை நல்லா போடுறோம். நல்லா பிரட்டிக்கிறோம். அதனால் அந்த இஞ்சி பூண்டுலாம் சேர்ந்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. காரணம் என்னென்னா சிக்கன்லேயே தண்ணி வரும். இஞ்சி இது வேகிற மாதிரி வந்த உடனே இந்த தருணத்தில் என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் தக்காளி போட போகிறோம். இது ஒரு அழகான தருணம். இது தருணத்தில் இதையும் சேர்த்து ஆட் பண்ணோம்னா
கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்குறோம். முதல்ல சொல்லுவே ரெடியா? ஓகே கைஸ், நம்ம இதை தூக்க போகிறோம். அப்படி புகை பறக்குதா? புகை பறந்த இந்த ஸ்டேஜில் நல்ல ஓரளவுக்கு கிரேவி நல்லா வந்திருக்கு. இந்த நல்லா வந்த கிரேவி இன்னும் நல்லா இந்த தருணத்தை இன்னும் அழகாக இருக்கிறதுக்காக உருளைக்கிழங்கு இப்போ போட வேணாம். ஆல்ரெடி இது பாதி வெந்திருக்கும். இப்போ போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வேகாது. இப்போ மிளகாய் தூள் மல்லிகைத்தூள் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுங்க. அதோட முதல்ல மஞ்சத்தூள் போடுங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மஞ்சள் தூள் போட போகிறோம். எவ்வளோ ஸ்பூன் போடுறீங்க? இது ஒரு 1/2 ஸ்பூன், ரொம்ப வேண்டாம். இப்போ அடுத்தது மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக கொடுங்க, கொஞ்சமாக கொடுங்க. இது ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம இப்போ கறி மசாலா சேர்க்குறோம். ரைட்டு. அடுத்ததான் நம்ம சிறிதளவு உப்பு சேர்த்துக்கிறோம். போடுங்க. ஓகே, இப்போ இதை அவ்வளோத்தையும் ஒன்றா சேர்த்து கிளற போகிறோம். இன்னும் ஒரு கண்மாந்திரமான காட்சி பாருங்க. சிம்பிளாக காட்சி. அவங்க செய்கிறதால நான் அவங்களே கண்மாந்திரம் சொல்கிறாங்க. சரி போதும், 2 நிமிஷம் வேகட்டும். நல்ல வேந்துடும் நம்புவோம். ஓகே, முடிப்போம். இந்த தருணத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் மல்லிப்பொடி பரபரன்னு தூக்கி விட்டோம். ஓகேவா? இது முதலே போடணும், போட மறந்ததுனால இப்போ போடுறோம். அடுத்தது என்னன்னா தயிர். இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு நல்ல மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆன உடனே புளிப்புக்காக தயிர் சேர்த்தோம். பார்த்தீங்களா, இதுதான் தயிர். கிரேவி நல்லா கலர்ஃபுல்லாக வருது. என்ன கண்குள்ளே காய்ச்சி பாருங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா போடுறோம். கொஞ்சோண்டு கொழுப்பு இருக்கு. இந்த கொழுப்பு அதை கடைசியில் ஆட் பண்ணிங்கன்னா அது கரையாது. நம்ம வாய்க்குள்ளே போயிடலாம். இதுக்குனால முதலே போட்டிங்கன்னா அவ்வளோ கரைஞ்சி ஆயிலாக மேலே மிதக்கும். தேவைக்கு ஒரு 2 செகண்டு. ஃபைனல் டச்சாக நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வந்து அந்த ரெட் கலருக்கு சேரும் போது எப்படி இருக்குது பாருங்களேன். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கலாம். அப்படியே தரன்னு இருக்கு. எச்சூர் எப்படி இருக்கு அந்த பக்கம்லாம் இல்லாம. சிக்கன் கிரேவி ரெடி. இதுக்கு வந்து என்னென்னா நம்ம ரசத்தை கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம இதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.